Hi guys, here again Kumar signing in for PREM'S Travel Wings. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஹைலைட் என்னன்னா நான் இங்கே சிவகாசியில் இருக்கிறது. சிவகாசியில் ஏன் இருக்கேன்? பட்டாசு. சிவகாசினாவே பட்டாசு. அந்த பட்டாசு கடை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். அந்த கடை பேர் வேற இல்லை, Chima Fireworks, one of the leading fireworks in Sivakasi. ஸோ அங்கே போய் உங்களுக்கு வேண்டிய பட்டாசெல்லாம் நிறைய கொளுத்தி போடுறேன், வாங்க. நம்ம ஏர்லியர் டிஸ்கஸ் பண்ண மாதிரி நம்ம வந்து சீமா கிராக்கர்ஸ் வந்தாச்சு. இவங்களை பற்றி சொல்லணும்னா தே ஆர் த லீடிங் மேனுஃபேக்சரர்ஸ் ஆஃப் சிவகாசி. கிட்டத்தட்ட ஒரு மோர் தேன் 25 இயர்ஸ் அவங்க வந்து இந்த பட்டாசு ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது காம்படிட்டிவாக மார்க்கெட்டில் ஸ்டாண்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். அவங்களுடைய ஆக்சுவல் நார்ம்ஸ் என்ன அப்படின்னா சேஃப்டி, குவாலிட்டி, குவான்டிட்டி. தே வில் கிவ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபார் தி சேஃப்டி. ஸோ இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வருஷத்துடைய பட்டாசுடைய பொசிஷன், அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் ஸ்ட்ராட்டஜி, இதை பற்றிலாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்களோட ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய கடையில் இதை பாருங்கள், அது அவங்களோட கடை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர் ஆர் லாட் ஆஃப் வெரைட்டிஸ் ஆஃப் கிராக்கர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதை பற்றி நான் ஒரு சின்ன ரிவ்யூ எடுக்க போகிறோம். கடைக்குள்ள வந்தாச்சுங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரே கலர்ஃபுல்லாக ஒரே ஃபயர் கிராக்கர்ஸாக இருக்குது. அவங்க டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் கிராக்கர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கிராக்கர்ஸாக வச்சுருக்காங்க. அந்த மெயின் டைம் அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் வெடி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபேன்சி கிராக்கர்ஸாக வருது. ஸோ இந்த பக்கம் கம்பி மத்தாப்பு, ஃப்ளவர் பிளாட்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருக்குங்க. இப்போ நம்ம இண்டிவிஜுவலாக ஒன்றா பார்த்து ரிவ்யூ பண்ணி பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், இஃப் யூ டேக் திஸ் ஒன் 12 ஸ்டார் கேலக்ஸி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஸ்டாருங்கும் போது ஆக்சுவலாக இட் வில் டேக் 12 டைம்ஸ் உங்களுக்கு வந்து வெடிக்கும். ஆக்சுவலாக இதோடைய டயமீட்டர் ஆஃப் த திங் வந்து half an inches இருக்குது. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றும் நிறைய ரேஞ்சஸ் வந்துகிட்டு இருக்குங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் ஓகே. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபேன்சி. இது வந்து சிங்கிள், இட் இஸ் மேடம் 2 inches காமெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் தான். சிங்கிளில் வரும்போது இந்த மாதிரி மல்டி கலர்ஸாக உங்களுக்கு வந்து மேலே போய்ட்டு மல்டி கலர்ஸாக உங்களுக்கு ஆல்மோஸ்ட் க்ரீன் கலராக ஃபார்ம் ஆகுது. இதே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கலர்ஸ் அங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. நாட் ஓன்லி திஸ் திங், சில்வர் ஹாலோன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேங்க் பாதர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏரியல் ஆக்டோபஸ் இருக்குது. ஸோ ஏரியல் ஆக்டோபஸ்ன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இப்போ மற்றதுக்கு இதுக்கு ஒரு ஒரு யூனிக் ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. அது என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே போய் பொறியாக டிசைன்ஸ் ஒரு மாதிரி யூனிக் டிசைனில் இருக்குது. இது மட்டும் டிசைன் வேறு மாதிரி இருக்குது. எப்படி நம்ம ஆக்டோபஸ் வந்து நம்ம பார்க்குற ஆக்டோபஸ் எப்படி உங்களுக்கு அப்படி எப்படி அதோடைய ஸ்ட்ரக்சர் இருக்கோ அந்த ஸ்ட்ரக்சர் ஃபார்மேஷன் வந்து உங்களுக்கு வந்து டாப்பில் கிடைக்கும். அதுதான் இந்த பர்டிகுலர் காமெட்டுடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், 5 ஃபால்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 5 பீசஸ் இருக்குது. இதில் அந்த 5 பீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மல்டிபிள் கலர்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. 5 மல்டிபிள் கலர்ஸ் கிடைக்கும். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
ஈவினிங் டைம்ஸில் வந்து உண்மையிலே நம்ம சீமா கிராக்கர்ஸில் வந்து உண்மையிலே ஜொலிக்க வைக்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரியலி யூ கேன் அவைல் திஸ் ஃபெசிலிட்டி. இவங்ககிட்ட வாங்கி இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒளிமயமான இந்த ஃபெஸ்டிவலை நீங்கள் கொண்டாடலாம் வித் யுவர் ஈவினிங் கிராக்கர்ஸ், ஸ்பெஷலி ஈவினிங் கிராக்கர்ஸ் வித் சேஃப்டி. ஆக்சுவலாக அவங்களுடைய நார்ம்ஸ் என்னென்னா சேஃப்டி தான் ஃபஸ்ட் நார்ம்ஸாக சொல்கிறாங்க. சேஃப்டி, குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி அப்படின்னு 3 விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக தான் இருக்குது. அதனால தான் நான் சேஃப்டியாக எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ரைட்டுங்களா? ஸோ இந்த குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நோ காம்ப்ரமைஸ் ஆன் தம். குவாலிட்டிங்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தேர் ஹேவிங் அ பாகுபலி கிராக்கர்ஸ், தட் இஸ் 50 வாலா ஜெயின் கிராக்கர்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு நான் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருக்குது எனக்கு. நான் நிறையா வாலாஸ் வந்து நான் சின்ன வயசில் வெடிச்சிருக்கேன். பட் ஆனால் இப்போ இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உண்மையிலே இட்ஸ் கலர் டிஃப்ரென்ஸு. இது எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வரவங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதோடைய இந்த கிராக்கர்ஸோட டயமீட்டர் பாருங்கள். யூ சி த டயமீட்டர் ஆஃப் தி கிராக்கர்ஸ். அவங்க அந்த ஜெயிண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கான ஒரு இது இருக்குது பாருங்கள். ஸோ இதோடைய எஃபெக்ட் ஆஃப் இது வந்து பார்த்தீங்கன்னா அன்கம்பேரபிள், ரைட்? ஸோ இந்த மாதிரி கிராக்கர்ஸ்லாம் அவங்க வந்து நிறையா பார்த்தீங்கன்னா இங்கே சரவெடி தான் நிறையா இருக்குது. சரவெடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சரவெடி இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா யூ கேன் see this. எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிர வைக்கிற சவுண்டாக தான் இருக்குது. ஓகே, ஸோ these are the crackers. இது வந்து எத்தனை வாலா? இது வந்து 28 வாலா. 28 வாலாவே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு அவங்க பண்ணியிருக்காங்க பாருங்கள். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 28 வாலாங்கும் போது ஒரு சின்னதாக வரும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படி இருக்குது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா when you are going for this, இந்த மாதிரி ஒரு இதை நீங்கள் இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும், ரைட்டா? இப்போ அது நீங்கள் வந்து அதை ஃபயர் பண்ணும்போதே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் முடிச்சோன்னு அதை பண்ணும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஸோ 100% ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு கிராக்கர்ஸ்லாம் இருக்குது நம்ம சீமா கிராக்கர்ஸில். ஸோ அதனால தான் அவங்க வந்து மோர் தேன் 25 இயர்ஸாக வந்து இங்கே சிவகாசியை டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அதோடைய ரிஃப்ளெக்ஷனை நான் சொல்கிறதுக்கு பல மடங்கு உங்களுக்கு தெரியும். ஸோ தட் இஸ் அ மெயின் திங். அண்ட் இந்த சைடு பார்க்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஃப்ளவர் பாட்ஸ். நார்மலாக நம்ம ஃப்ளவர் பாட்ஸ் பார்த்தோம், பிக் ஸ்மால் அப்படின்னு ஒரு 2 டைப்ஸ் ஆஃப் ஃப்ளவர் பாட்ஸ் தான் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா வண்ணமாக இருக்குது. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஃப்ளவர் பாட் பாருங்கள், ஸ்பெஷல். இட்ஸ் லுக் லைக் அதுலேயே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கலர்ஸாக இருக்குது. ஸோ இது இருக்குது, திஸ் இஸ் மல்டிபிள் கலர்ஸ். மேஜிக் பால் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கலர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும், ஓகேவா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர் பாட்ஸுங்கிறது இங்கே வந்து ஏகப்பட்ட வெரைட்டி. அதாவது ஸோ அதனால் நம்ம வந்து எது எடுக்கலாம் எது எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கே தோணுது. இப்போ நான் வாங்கிட்டு போனாவே எது எடுக்கலாம் எது எடுக்க வேண்டாங்கிற அளவுக்கு தோணுது. எல்லாத்தையுமே எடுத்துடலாமான்னு கூட தோணுது. அந்தளவுக்கு என்னை கண்ணை பறிக்குது இங்கே இருக்கிற ஒரு விஷயமும். ஸோ ஐ எம் ஸோ மச் சாட்டிஸ்ஃபைடு வித் திஸ். ஸோ நீங்களும் டெஃபினட்டாக என்னுடைய டிஸ்பிளே வச்சு பார்த்து நீங்கள் கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபை ஆவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ திஸ் வே. அண்ட் இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், இந்த சைடு 8.5 inches 3.5 inches காமெட்ஸ். 3.5 inches காமெட்னா என்ன அர்த்தம்னா டயமீட்டர் ஆஃப் தி காமெட்னு அர்த்தம். இப்போ 1/2 inch 1/4 inchன்னு சொல்கிறாரு, 1.5 inches. அதில் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த டயமீட்டர் வந்து 3 inches. அந்த 3 inchஸில் இவ்வளோ ஹைட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தே ஆர் புட்டிங் அந்த ஸ்டஃப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து டாப்பில் ரீச் ஆகுது. அந்த ரீச் ஆகும்போது அவங்க டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா தே ஆர் கெட்டிங் எ டிஃப்ரெண்ட் கலர்ஸ். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய விஷயம் நான் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியை வந்து அவங்க உள்ள வந்து ரொம்ப ஊடுருவ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத எனக்கு இங்கே இருக்கிற ஒரு வியூ எனக்கு காமிக்குது. ஸோ ஐ திங்க் திஸ் இஸ் இது ஒரு இந்த இதை நீங்கள் வந்து பயனடையணும்னு நான் நினைக்கிறேன். அந்த மீன் டைம் அதர் தேன் தட் இன்னும் சில ஃபேன்சி பாக்ஸஸ் அவங்க கொடுக்குறாங்க, கிஃப்ட் பாக்ஸஸ் கொடுக்குறாங்க. இந்த கிஃப்ட் பாக்ஸை பார்த்தீங்கன்னா தெர் இஸ் அதாவது டிபெண்ட்ஸ், பின்னாடி பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர் ஹேவிங் 40 pieces 40 ஐட்டம்ஸ் இருக்குது. 40 ஐட்டம்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே உள்ள வருது. இப்போ சமுராய் நாங்கள் ஒன்று பார்த்தோம், சமுராய்ங்கிறது பார்த்தீங்கன்னா லுக்ஸ் லைக் சமுராய் இஸ் நதிங் பட் அ வாரியர்.
சமுராய்ங்கிறது வந்து இங்கே என்ன சொல்லலாம், வாரியர்னு சொல்லலாமா? ரைட்டு. ஸோ யூ கேன் சி த சமுராய், எக்ஸாம்பிள் ஃபார் தி சமுராய். ஹவு ஹைட் இஸ் திஸ், ஹவு திக்னஸ் இஸ் திஸ், அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஈஸியாக டிஸ்டிங்விஷ் பண்ணலாம். அதனால தான் கரெக்டான நேமை கரெக்டான பட்டாசுக்கு வச்சுருக்காங்க. ஐ மீன் ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே கூட பார்த்தீங்கன்னா அவங்க அந்த எல்லா பீஸையும் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இங்கே இருக்கிற கடையில் இருக்கிற எல்லா பீஸ்லேயும் வந்து எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி ஒரு பெரிய பாக்ஸாக கொடுக்குறாங்க. டிபெண்ட்ஸ் ஆன் யுவர் பட்ஜெட். ஓகே, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மெகா சைஸ் கிஃப்ட் பாக்ஸ். இந்த மெகா சைஸ் கிஃப்ட் பாக்ஸில் நான் என்னென்னலாம் இங்கே மெகான்னு உங்களுக்கு இந்த கடையில் காமிச்சுன்னா அந்த அத்தனையும் வந்து உள்ளே இருக்குது. அது ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னா, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஃபேன்சி ஐட்டம்ஸில் இருக்குது, அந்த ஜெயிண்ட் வாலா இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த சமுராய் இருக்குது. தட் எவ்ரிதிங் இஸ் கன்சாலிடேட்டட் இன் திஸ் பேக் அண்ட் தே ஆர் கிவிங் இட். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஹெவியாக வெடிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இண்டிவிஜுவலாக வாங்காமல் இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து யூ வில் பி பெட்டர் சாட்டிஸ்ஃபைட் ஆன் திஸ். இதில் வந்து இந்த சீமா கிராக்கரில் வந்து இன்னொரு பெரிய ஹைலைட் சொல்கிறேன். அது என்னென்னா, இந்த கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுமாங்களா, அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யூ கேன் சி த சைஸ் ஆஃப் திஸ் பிஜிலி கிராக்கர் எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். நார்மலாக பிஜிலி கிராக்கருடைய சைஸ் வந்து அதை விட இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது ஆக்சுவலாக. இன்ஃபேக்டாக இதை வந்து பார்த்தீங்கன்னா தே ஆர் மேக் அஸ் அ 100 வாலா பியூர். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கெமிக்கல் தான், ஃபுல் கெமிக்கல். இதில் எதுவும் வந்து இது இல்லை, கலப்படம் இல்லாத ஃபுல்லு. அதனால் உங்களுக்கு வந்து இதோடைய ஃபுல் சவுண்ட் எஃபெக்ட் கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற பர்ஃபெக்ஷன் வந்து கரெக்டாக இருக்கும். டைம் எடுக்கும். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெடிக்கும் போதே தேர் வில் பி சம் கொஞ்சம் ஊந்துடும், இல்லாட்டி என்ன ஆகும், உங்களுக்கு வெடிக்காமல் போகிறதெல்லாம் நிறையா இருக்குது இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல், ஏன்னா இது வந்து சவுண்ட் உள்ளே இருக்க பேக்கிங் இது வந்து பக்கா பேக்கிங் இருக்கிறனால ரொம்ப சிறுசாக இருந்தாலுமே அதோடைய எஃபெக்டிவ்னஸை வந்து டபுள் த டைம் ஆஃப் நார்மல் இதாக காமிக்கோங்க. அதனால் நீங்கள் இது வந்து கண்டிப்பாக ப்ரிஃபர் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கிராக்கர்ஸ் வந்து எந்த அளவுக்கு சேஃப்டியாக காட்டன் பாக்ஸில் வச்சு பேக் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? நல்லா பேக் பண்ணுறாங்க. வெரி கிளியர்லி பேக்டு. ஸோ இப்போ அது மாதிரி பேக் பண்ணிவிட்டு ஃபர்தராக பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே இன்னொரு ரேஃப் வச்சு பேக் பண்ணுறாங்க. அதாவது அவங்க சேஃப்டின்னு சொன்ன ஒரு விஷயம் வந்து இங்கே கரெக்டாக தெரியுதுங்க. ஸோ தட் அதை எங்களால் அப்சர்வ் பண்ண முடியுது இந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக வந்து வி கேன் பிலீவ் அண்ட் அவங்களுடைய சொன்னது கரெக்டாக இருக்குங்க. ஸோ நம்ம பேக்கிங் வந்து நம்ம கொண்டு போய் டெஸ்டினியில் கொடுக்குறது வந்து ரொம்ப கரெக்டாக எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அதே மாதிரியே கொண்டு போய் எந்த ஒரு டெஸ்டினியாக இருந்தாலும் டெலிவர் பண்ணிடுறாங்க.